Dear students, this video we are watching 9th mass, 3rd chapter, algebra, exercise 3.7, sum number 5. See the question, find the quotient and remainder for the following using synthetic division. Kela oru 4 algebraic expressions kuduthirukanga, adha divide panni enna find out pannom, quotient remainder find out pannom. इन मेतड यूस पड़ो सिंथेटिक डिविशन यूस पड़ो सरिया सर फर्स्ट वन इत डिविडेंट डिवाइसर डिविडेंट पी ऑफ एक्स एटो डिवाइसर क्यू ऑफ एक्स एटो डिविशन पड़ा इवे पवर्स डिसेंडिंग ऑर्डर चेक पड़ी एक्स क्यूब टर्म एक्स स्क्वायर टर्म एक्स टर्म कॉन्सल टर्म सो करेक्टा ऑर्डर मारीचा नहीं करेक्टा री अरेंज पड़ी सरिया सपोज टर्म ये मिस्सा आड पड़ी एपी आड पड़ी जीरो नम्बर आड पड़ी सरिया सो एम करेक्टा सिंथेटिक डिविशन नम्बर ये मटा कंसिडर पड़ो अब को एफिशियन मटा नम्बर कंसिडर पड़पर इं एक्स क्यूवोड को एफिशियन वन एक्स स्कोयोड को एफिशियन वन एक्सोड को एफिशियन -7 कॉन्स्टेंट टर्म -3 सरिया इपड़ा अब पड़ो फर्स्ट इतमी और ओके को नम्बर डिवेड पड़पर एक्स -3 को डिवेड पड़पर सरिया डिवेसर कॉन्स्टेंट टर्म पाकन इं -3 अब नमुको प्लस 3 अद्क एक्सोड क्वेश्चन सो नो प्राब्लम तवर वे डिवेड पड़ी सरिया इन सिंथेटिक डिविशन फर्स्ट जीरो इंट्रोड्यूस पड़ो फर्स्ट जीरो इंट्रोड्यूस पड़ो इड पड़ो उन्न जीरो आड पड़ोना उन्न जीरो आड पड़ोना उन्न इतक नेट पड़ो एप्ली रईट पड़े बाहर इतव उन्न मल्टि पड़ो थ्री वन सो थ्री वन इज थ्री इतने आड पड़ी आड पड़ी वो फोर इत मलटि पड़ना फोर मलटि पड़ी रईट पड़ो थ्री फोर त्री इत फोर थ्री फोरसा ट्वेल इोल सेवन सप्राक्ट पड़ो सप्राक्ट वो फाइव फाइव ओकेवा अड़ स्टेप इंत मलटि पड़ी रईट पड़ो त्रीय फैव मलटिपल पड़ी रईट पड़ो थ्री फाइव सो थ्री फैसा फिफ्टीन थ्री फैसा फिफ्टीन सरिया इिफ्टीन त्रीय सप्राक्ट पड़ा ट्वेल सो अस्टिया इन रिमैंडर दिस इज द रिमाइंडर ओके इतना रईट पड़ा सम मुड़पोदे दर्फोर कोशियन ईक्वल टू कोशियन इं वो डिवाइसर पारें सारी डिविडेंट पारें डिविडेंट पवर थ्रील अशियन पवर ये स्टार्ट आगे विड ओं रेड्यूस पड़ी एड़को अब डिविडेंट पवर थ्री अब कोशियन पवर ये स्टार्ट आगे स्कोयर स्टार्ट आगे अब वो एक्स स्कोयर सर पटा सर नो प्राब्लम एक्स स्कोयर एक्स टर्म इं एक्स टर्म फोर सो फोर प्लस फोर एक्स अड़ कॉन्स्टेंट टर्म कॉन्स्टेंट टर्म फाइव फाइव प्लस फाइव अवलोदा इतना कोशियन कोशियन राइट पड़ तेरिजिकनो सरिया अड़ रिमाइंडर रिमाइंडर ईक्वल टू इंगे नम्मा रिमाइंडर लास्ट इतना रिमाइंडर रिमाइंडर इज 12 अवलोदा फर्स्ट वनोड फाइंड आउट पण्णोम कोशियन रिमाइंडर फाइंड आउट नेक्स्ट सेकंड वन पी ऑफ एक्स डिविडेंट क्यू ऑफ एक्स डिवाइसर इंगे डिविडेंट मोदल चेक पण्णोम पवर्स एल्लामे डिसेंडिंग ऑर्डर इरुक्कणुम एल्ला टर्म इरुक्कणुम एक्स क्यूब टर्म एक्स स्क्वायर टर्म एक्स टर्म कॉन्स्टेंट टर्म सो एल्लामे करेक्टा इरुक्कु सिंथेटिक डिविशन सिंथेटिक डिविशन नम्बर सेना वेरियबलोड को एफिशियन मट कंसिडर पड़ा एक्स क्यूब एक्स क्यूबोड को एफिशियन अद्क एक्स स्कोयोड को एफिशियन टू एक्सोड को एफिशियन इंमें मीनिंग -1 लास्ट कॉन्स्टेंट -4 सरिया इतमी और लांग एल शेप पड़ी डिवाइड पड़पो डिवाइड पड़पो एक्स प्लस टू को डिवाइड पड़पो अवैसर कॉन्स्टेंट टर्म पाकनों कॉन्स्टेंट टर्म प्लस टू अगेको -2 एक्सोड को एफिशिएंट वैसे डिवाइड पड़ो एक्सोड को एफिशिएंट अब -2 को डिवाइड पड़ा वो -2 वो सरिया इस्ट ये इंट्रोड्यूस पड़ो सिंथेटिक डिविशन जीरो इंट्रोड्यूस पड़ो
இப்போ இதை ஆட் பண்ணும் ஒன்றை ஜீரோவே ஆட் பண்ணால் ஒன்று. அடுத்த ஸ்டெப்பில் இந்த இடத்துல எப்படி ஃபுல் பண்ணும், எதை எதை மல்டிபிள் பண்ணும், மைனஸ் டூவையும் ஒன்றை மல்டிபிள் பண்ணும், மைனஸ் டூ இன்ட்டு ஒன்று மல்டிபிள் பண்ண என்ன வரும், ஒன் டூ ஈஸ் டூ என்ன டூ மைனஸ் டூ, மைனஸ் டூ ப்ளஸ் டூ கேன்சல் ஆகி என்ன வந்துடும் ஜீரோ வந்துடும், மைனஸ் டூ ப்ளஸ் டூ கேன்சல் ஆகி ஜீரோ வந்துடும். அடுத்தது இங்கே என்ன எழுதணும், எதை எதை மல்டிபிள் பண்ணணும், மைனஸ் டூவையும் ஜீரோவையும் மல்டிபிள் பண்ணணும், மைனஸ் டூ இன்ட்டு ஜீரோ, மைனஸ் டூவையும் ஜீரோவையும் மல்டிபிள் பண்ணால் ஜீரோ தான். இங்கே மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஜீரோ என்ன வரும், மைனஸ் ஒன்று சரியா. அடுத்தது இந்த இடத்துல எதை எதை மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணோம், மைனஸ் டூ மைனஸ் ஒன், மைனஸ் டூ மைனஸ் ஒன்று, மைனஸ் டூவையும் மைனஸ் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும், மைனஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, ஒன் டூ ஈஸ் டூ, ஒன் டூ ஈஸ் டூ. இப்போ பாருங்கள் மைனஸ் ஃபோர் ப்ளஸ் டூ டிஃபரன்ஸ் ஆயினா, டிஃபரன்ஸ் ஆயினா சப்ராக்ட் பண்ணுவோம், சப்ராக்ட் பண்ணால் டூ என்ன டூ மைனஸ் டூ, மைனஸ் டூ. திஸ் இஸ் த ரிமைண்டர், திஸ் இஸ் த ரிமைண்டர். இப்போ என்ன இருந்தாலும் கோஷியன் எடுத்து ரைட் பண்ணலாமா, தேர் ஃபோர் கோஷியன், கோஷியன் ஈக்குவல் டு இங்கே டிவிடன், டிவிடனோட பவர் த்ரீ. அப்போ கோஷியன் எதில் ஸ்டார்ட் ஆகும், பவர் டூவில் ஸ்டார்ட் ஆகும். இங்கே என்ன இருக்குது, ஒன்று ஒன்று எக்ஸ் ஸ்கொயர், இங்கே முன்னால் ஒன் போனாலும் சரி போனாலும் சரி, அதுக்கடுத்தது ப்ளஸ் ஜீரோ எக்ஸு கான்ஸ்டன்ட்டு மைனஸ் ஒன்று இஸ் ஈக்குவல் டு இந்த ஜீரோ நம்ம விட்டுட்டு கூட ரைட் பண்ணிக்கலாம், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இதான் என்னது கோஷியன். அதுக்கடுத்தது ரிமைண்டர், ரிமைண்டர் ஈக்குவல் டு ரிமைண்டர் இந்த லாஸ்டில் இருக்கு இல்லையா, இதான் இந்த பாக்ஸில் இருந்தால் ரிமைண்டர், ரிமைண்டர் என்னது மைனஸ் டூ. ஓகேவா, செகண்ட் ஒன்று. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன், டிவிடெண்டை பி ஆஃப் எக்ஸ் எடுத்துட்டோம், டிவைசரை கியூ ஆஃப் எக்ஸ் எடுத்துட்டோம் சரியா. இப்போது இந்த டிவிடெண்டில் பவர்ஸ் எல்லாமே டிசைனிங் ஆளில் இருக்கணும், எல்லா டேர்மும் இருக்கணும். ஸோ எக்ஸ் கியூப் டேர்ம், எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம், எக்ஸ் டேர்ம், கான்ஸ்டன்ட் டேர்ம், ஸோ எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக இருக்குது. எப்படி எடுத்துக்கலாம், எதை மட்டும் கன்சிடர் பண்ணணும், சிந்தடிக் டிவிஷனுக்கு கோ எஃபிஷியனை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணால் போதும், த்ரீ எக்ஸ் கியூபோட கோ எஃபிஷியன் த்ரீ, எக்ஸ் ஸ்கொயரோட கோ எஃபிஷியன் மைனஸ் டூ, எக்ஸோட கோ எஃபிஷியன் செவன், கான்ஸ்டன்ட் டேர்ம் மைனஸ் ஃபைவ். ஓகேவா, இப்போது இங்கே ஃபஸ்ட்டு இங்கே டிவைசர், டிவைசரில் கான்ஸ்டன்ட் டேர்ம், கான்ஸ்டன்ட் டேர்ம் என்ன இருக்குது ப்ளஸ் த்ரீ, அப்போ நம்ம இங்கே என்ன கொடுக்கணும் மைனஸ் த்ரீ, அதுக்கடுத்து எக்ஸோட கோஎஃபிஷியன் வச்சு டிவைட் பண்ணுங்க, எக்ஸோட கோஎஃபிஷியன் இருக்குது ஒன்று, அப்போ மைனஸ் த்ரீயை ஒன்றை கொண்டு டிவைட் பண்ணால் என்ன தான் வரும் மைனஸ் த்ரீ தான் வரும் சரியா. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே எதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஜீரோ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் சிந்தடிக் டிவிஷனில், ரெண்டே ஆட் பண்ணும், ஆட் பண்ணால் த்ரீ. அடுத்த ஸ்டெப்பு இந்த இடத்துல எதை எதை மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணோம், மைனஸ் த்ரீயவும் ப்ளஸ் த்ரீயவும் மல்டிபிள் பண்ணோம், மைனஸ் த்ரீ இன்ட்டு த்ரீ, த்ரீ த்ரீ சார் நைன், என்ன நைனு மைனஸ் நைனு. இப்போ இது ரெண்டு சேம் சைன், சேம் சைனை ஆட் பண்ணுவோம், ஆட் பண்ணால் என்ன வரும் லெவன், என்ன லெவன் மைனஸ் லெவன் சரியா. அடுத்தது இந்த இடத்துல எதை எதை மல்டிபிள் பண்ணோம், மைனஸ் த்ரீ மைனஸ் லெவன், மைனஸ் த்ரீ இன்ட்டு மைனஸ் லெவன். ஸோ மைனஸே மைனஸே மல்டிபிள் பண்ணால் ப்ளஸ்ஸு, த்ரீ லெவன்ஸா தேர்ட்டி த்ரீ, தேர்ட்டி த்ரீ ப்ளஸ் செவன் அப்போ என்ன வரும் ஃபார்ட்டி வருமா, ஃபார்ட்டி ரெண்டு ஆட் பண்ணிட்டோம்னா ஃபார்ட்டி. இந்த இடத்துல எதை எதை மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணோம், மைனஸ் த்ரீ இன்ட்டு ஃபார்ட்டி, ஸோ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் த்ரீ ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி, ஒன் டுவெண்ட்டி மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஒன் டுவெண்ட்டி, சேம் சைனு சேம் சைனு ஆட் பண்ணும், ஆட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், என்ன ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், திஸ் இஸ் த ரிமைண்டர். இப்போ இதுலேருந்து கோஷியன் எடுத்து ரைட் பண்ணலாமா, கோஷியன், கோஷியன் ஈக்குவல் டு எப்படி ரைட் பண்ணும் கோஷியன்ட, டிவிடனோட பவர் த்ரீ, அப்போ அதோட ஒன்று கம்மியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே என்ன இருக்குது, த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் லெவன் எக்ஸு ப்ளஸ் ஃபார்ட்டி இதான் என்னது கோஷியன். அதுக்கடுத்தது ரிமைண்டர், ரிமைண்டர் இஸ் ஈக்குவல் டு என்ன வந்திருக்கு மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா, நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன்று, ஃபோர்த் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க, டிவிடெண்டை பி ஆஃப் எக்ஸ் எடுத்துட்டோம், எயிட் எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் சரியா. அதுக்கடுத்தது டிவைசர் கியூ ஆஃப் எக்ஸு ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போது இதில் பாருங்கள் எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது, ஒரு டேர்ம் மிஸ் ஆகுது, எந்த டேர்ம் மிஸ் ஆகுது, கியூப் டேர்ம் மிஸ் ஆகுது, ஸ்கொயர் டேர்ம் இருக்குது, எக்ஸ் டேர்ம் இருக்குது, கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்குது, ஸோ ஒரே ஒரு டேர்ம் மிஸ்ஸிங், அதை நம்ம கரெக்டாக ஆட் பண்ணணும். ஸோ ரீ அரேஞ்ச் பண்ணிக்கலாமா, எயிட் எக்ஸ் பவர் ஃபோர் கியூப் டேர்ம் இல்லை அதனால் ஜீரோ எக்ஸ் கியூப்னு ரைட் பண்ணிட்டோம். அப்போ ஜீரோ எக்ஸ் கியூப்னு அந்த இடத்துல என்ன மீனிங், ஜீரோ தான் மீனிங் சரியா. மைனஸ் டூ
எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ். ஓகேவா, டிவைசர் கரெக்டாக இருக்குது. இப்போது எடுத்து ரைட் பண்ணிக்கலாமா? எதை மட்டும் கன்சிடர் பண்ணுவோம் சிந்தடிக் டிவிஷனில்? கோ எஃபிஷியன் மட்டும், எக்ஸ் பவர் ஃபோரோட கோ எஃபிஷியன் எயிட். நெக்ஸ்ட்டு எக்ஸ் கியூபோட கோ எஃபிஷியன் ஜீரோ. எக்ஸ் ஸ்கொயரோட கோ எஃபிஷியன் மைனஸ் டூ. எக்ஸோட கோ எஃபிஷியன் சிக்ஸ். லாஸ்டாக கான்ஸ்டன்ட் டேர்ம் ஃபைவ். ஓகேவா, இப்போது இதை நம்ம சிம்பிளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, டிவைசர், டிவைசரில் கான்ஸ்டன்ட் டேர்ம், கான்ஸ்டன்ட் டேர்ம் என்ன இருக்குது? ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஸோ அப்போ என்ன எடுக்கணும்? மைனஸ் ஒன்று பை, இங்கே எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் ஃபோர் இருக்குது, அப்போ அந்த ஃபோரை கொண்டு இங்கே டிவைட் பண்ணோம். சரியா, அப்போ மைனஸ் ஒன் பை ஃபோர். இப்போது ஃபஸ்ட்டு எதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்? ஜீரோ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். எதனே ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ண என்ன வரும்? எயிட். இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இந்த ஜீரோவுக்கு நேராக ரைட் பண்ணோம். எதை மல்டிப்ளை பண்ணோம்? மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்டூ எயிட். மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்டூ எயிட், இதை கேன்சல் பண்ணலாமா? ஒன் ஃபோர் இஸ் ஃபோர், டூ ஃபோர்ஸா எயிட். அப்போ என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று டூ. மைனஸ் ஒன்னையும் டூவையும் மல்டிப்ளை பண்ணால் அங்கே என்ன வரும்? மைனஸ் டூ தான் வரும். மைனஸ் டூ. இப்போ பாருங்கள், ஜீரோ மைனஸ் டூ என்ன வரும்? மைனஸ் டூ. இப்போ அடுத்த ஸ்டெப்பு இந்த இடத்துல மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணும். எதை மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணோம்? மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்ட்டு மைனஸ் டூ. மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்ட்டு மைனஸ் டூ, இதை கேன்சல் பண்ணலாமா? ஒன் டூ ஈஸ் டூ, டூ டூ சா ஃபோர். அப்போது பேலன்ஸ் என்ன இருக்குது? இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டில் என்ன இருக்குது? டூ இருக்குது. ஸோ இங்கே டூ. சரியா, நெக்ஸ்ட்டு மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் பை டூ, இதை சிம்பிளிஃபை பண்ணி இங்கே ரைட் பண்ணணும். சிம்பிளை பண்ணலாமா? மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் பை டூ, இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம். கிராஸ் மல்டிபிள் என்ன வரும்? ஒன் டூ இஸ் டூ. அதுக்கடுத்து கிராஸ் மல்டிபிள் பண்ண டூ டூ சா ஃபோர். என்ன ஃபோரு? மைனஸ் ஃபோரு. ஒன் ஒன் இஸ் ஒன் ப்ளஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ பை டூ. எதை சிம்பிளிஃபை பண்ணால்? மைனஸ் டூ பை ஒன் ப்ளஸ் ஒன் பை டூ, இதை சிம்பிளி பண்ணால் மைனஸ் த்ரீ பை டூ. அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன ரைட் பண்ணோம்? மைனஸ் த்ரீ பை டூ. அடுத்த ஸ்டெப்பு இந்த சிக்ஸுக்கு நேராக நம்ம என்ன ரைட் பண்ணோம்? எதை எதை மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணுவோம்? மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்டூ மைனஸ் த்ரீ பை டூ. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி ரைட் பண்ணுவோம், இங்கே எதுவுமே கேன்சல் ஆகாது. ஸோ மைனஸையும் மைனஸையும் மல்டிபிள் பண்ணால் ப்ளஸ்ஸு ஒன் த்ரீ இஸ் த்ரீ பை ஃபோர் டூ சா எயிட். இப்போது இது ரெண்டையும் ஆட் பண்ணு. எதை எதை? சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ பை எயிட். சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ பை எயிட். சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ பை எயிட் இஸ் ஈக்குவல் டு, இங்கே ஒன்று கிராஸ் மல்டிபிள் ஒன் எயிட் இஸ் எயிட். கிராஸில் மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ் எயிட் சா ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் ஒன் த்ரீ இஸ் த்ரீ. அப்போ என்ன வரும்? ஃபிஃப்டி ஒன் பை எயிட்டு. ஸோ சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ பை எயிட் அப்படின்னா அதோடய வேல்யூ ஃபிஃப்டி ஒன் பை எயிட்டு. இப்போ இதை கொண்டு போய் இந்த இடத்துல சிம்பிளிஃபை பண்ணி ரைட் பண்ணு. எதை எதை மல்டிபிள் பண்ணுவோம்? மைனஸ் ஒன் பை ஃபோர் இன்ட்டு ஃபிஃப்டி ஒன் பை எயிட்டு. ஃபிஃப்டி ஒன் பை எயிட்டு. இப்போ இங்கே எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ மல்டிபிள் பண்ண என்ன வரும்? ஃபிஃப்டி ஒன். என்ன ஃபிஃப்டி ஒன்? மைனஸ் ஃபிஃப்டி ஒன் பை ஃபோர் டூ சா தேர்ட்டி டூ. ஃபோர் டூ சா தேர்ட்டி டூ. சரியா, இப்போ எதை சிம்பிளை பண்ணோம்? ஃபைவ் மைனஸ் ஃபிஃப்டி ஒன் பை தேர்ட்டி டூ. இதை சிம்பிளை பண்ணலாமா? ஃபைவ் மைனஸ் ஃபிஃப்டி ஒன் பை தேர்ட்டி டூ. கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். இஸ் ஈக்குவல் டு ஒன் தேர்ட்டி டூ இஸ் தேர்ட்டி டூ. கிராஸில் தேர்ட்டி டூ இன்ட்டு ஃபைவ் ஒன் சிக்ஸ்டி மைனஸ் ஃபிஃப்டி ஒன் இஸ் ஈக்குவல் டு ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஃபிஃப்டி ஒன்னை சப்ராக்ட் பண்ணால் ஹண்ட்ரட் அண்ட் நைன் பை தேர்ட்டி டூ. ஹண்ட்ரட் அண்ட் நைன் பை தேர்ட்டி டூ. மைனஸாக ப்ளஸ்ஸா? ப்ளஸ் தான். சரியா, இப்போது இதை கொண்டு போய் எங்கே ரைட் பண்ணலாம்? இதான் ரிமைண்டர். ஹண்ட்ரட் அண்ட் நயன் பை தேர்ட்டி டூ. திஸ் இஸ் த ரிமைண்டர். திஸ் இஸ் த ரிமைண்டர். ஓகேவா, இப்போது கோஷியன். தேர்ஃபோர் கோஷியன் இஸ் ஈக்குவல் டு, இங்கே டிவிடெண்டோட பவர் என்ன இருக்குது? ஃபோரில் இருக்குது. அப்போ கோஷியன் இதுலேருந்து ஒன்று கம்மியாக ஸ்டார்ட் பண்ணோம். எதில் ஸ்டார்ட் பண்ணோம்? எயிட்ஸ்
x cube minus 2 x cube கடுத்து x square minus 3 by 2 x plus constant என்னது 51 by 8 quotient எடுத்து write பண்டும் இது வந்து கரைக்டான quotient கெடையாது ஏன் அப்படின்னா இங்க divisor இருக்கில்லியா divisorல 4x plus 1 x ஓட coefficient 4 இருக்கு x ஓட coefficient 4 இருக்கு அதனால் என்ன செய்யும் அப்படின்னா இந்த quotient 4 கொண்டு divide பண்ணும் 4 கொண்டு divide பண்ணதுகடுத்து ஒரு answer வருமில்லியா அதான் என்னது கரைக்டான quotient இதுக்கு முன்னால் 3 சம்மு பார்த்துருக்கும் அந்த 3 சம்மலையும் divisorல இருக்க x term x termல coefficient என்ன இருந்து 1 இருந்து அதனால் நம்ம இந்த 1 கொண்டு divide பண்ண என்ன ஆகாது value change ஆகாது அதனால் அங்க நம்ம consider பண்ணல அங்க divisor x ஓட coefficient 1 இருந்து அதனால் நம்ம என்ன செய்யல 1 கொண்டு divide பண்ண எதுவும் ஆக போறது அதனால் அந்த பாயிண்ட நம்ம யூஸ் பண்ணவே இல்லை இங்க என்ன இருக்கு divisorல x termோட coefficient 4 இருக்கு அப்ப இத என்ன செஞ்சாகணும் இத 4 கொண்டு divide பண்ணோம் so divided by 4 is equal to தனித்தனியா பிரிச்சிடலாமா 8 x cube by 4 minus 2 x square by 4 ஒவ்வொரு டம்மே தனித்தனியா divide பண்ணோம் அதுக்கு அடுத்தது minus 3 by 2 x divide பண்ணோம் divide பண்ணாது எங்க வரணும் denominatorல வரணும் ஏற்கனவே இங்க denominatorல ஒரு 2 இருக்கு அப்ப 4 கொண்டு divide பண்ண அப்படினா அதுவும் எங்க தான் வரணும் denominatorல தான் வரணும் சரியா plus 51 by 8 4 கொண்டு divide பண்றோம் அப்ப divide பண்ற 4 எங்க தான் வரணும் denominatorல தான் வரணும் denominatorல ஏற்கனவே 8 இருக்கு இந்த 4 மல்டிபிள்ல வரும் சரியா இப்போ 1 4 is 4 2 4 is 8 so 2 x cube minus இது கேன்சல் பண்ணலாமா 1 2 is 2 2 2 is 4 so x square by 2 அதுக்கு அடுத்தது minus 3 x by 2 4 is 8 plus 51 by 8 4 is 32 that's all this is the correct quotient this is the correct quotient then remainder therefore remainder equal to remainder no change இங்க என்ன இருக்கு அதான் remainder 109 by 32 is the remainder so remainder is 109 by 32 that's all this is over thank you